அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த UVW டெஸ்ட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த UVW டெஸ்டரில் அப்டேட் பண்ணியிருக்கோம். புதுசாக என்ன அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா LED அப்டேட் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், எல்லாமே SMD பண்ணியாச்சு. ஸோ ரெண்டாவது வந்து சூப்பராக ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், ஓகே, LED அப்டேட் பண்ணியிருக்கோம். அது போக சார்ஜிங் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக இருக்குது. உள்ள பேட்டரி வச்சாச்சு. சார்ஜிங் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள முன்னாடி வந்து ஒயர் டைப் கொடுத்தோம்னா இப்போ கம்பி டைப் இருக்குது. கொஞ்சம் எதுக்குன்னா ப்ரொடெக்ஷனுக்காண்டி. ஸோ எதுவும் சேக்காச்சு அப்படின்னாலுமே சார்ஜிங் போர்ட் எதுவும் ஆகாத அளவுக்கு தான் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து இப்போ பக்காவாக நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதே PCP தான், சேம் மெத்தடு தான், சேம் ப்ரோக்ராமிங் தான், சேமாக எல்லாமே வச்சுருக்கோம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா BMS அதே கண்ட்ரோல் தான், பேட்ரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அதே தான். ஸோ பாஸ்ட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு நார்மலான சாம்சங்கில் வரக்கூடிய சிங்கிள் டோர் PCP. இது பார்த்தீங்க அப்படின்னா IPM ப்ராப்ளமாக கம்ப்ரஸர் ப்ராப்ளமான்னு நிறையா பேருக்கு வந்து போர்டு ப்ராப்ளமாக கம்ப்ரஸர் ப்ராப்ளமான்ற நிறையா பேருக்கு வந்து டவுட் வரும். நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்க, UVW 3 கொடுத்துருக்கோம். ஓகே, அனலைசரை ஆன் பண்ணிக்குவோம். இந்த அனலைசருக்கு 1 இயர் வாரண்டி தரோம். நீங்கள் நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக யூவில் கொடுத்துட்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ வந்து V, ஓகே. அடுத்து ப்ளூ வந்து பார்த்தீங்கன்னா W. அனலைசரை ஆன் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்துப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக ரீடிங் ஆகும். ரொம்ப ஸ்லோ கண்டிஷன்லலாம் ரீடிங் ஆகாது, மெதுவாலாம் இருக்காது. ஓகேங்களா? ஓகே, ஆன் பண்ணுறோம். LED க்ளோ ஆகும் பாருங்கள், க்ளோ ஆகிடுச்சு. ஸோ வெரி ஃபாஸ்ட்டாக ஆன் ஆகும். இது ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒவ்வொரு சிக்னல் கொடுத்துருக்கோம். நம்ம வழக்கம் போல் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், U ப்ளஸ்ஸு, U மைனஸு, V மைனஸு, V ப்ளஸ்ஸு, W மைனஸு, W ப்ளஸ்ஸு, எல்லாமே க்ரீன் கலர் LED கொடுத்தாச்சு. ஏன்னா க்ரீன் கலர் LED நல்ல பிரைட்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது போக பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர். ஸோ இந்த இண்டிகேட்டர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இண்டிகேட்டர் பாருங்கள், இது ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி முன்னாடி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். இந்த இண்டிகேட்டர் ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா மேல் அடிக்கும், ஃபேஸுக்கு அடிக்கும். இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இண்டிகேட்டர் சைடில் கொடுத்தாச்சு. ரீசன் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சைடில் இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம ஃபேஸில் அடிக்காது, ஈஸியாக பார்க்கலாம். ஏன்னா நம்ம UVW சிக்னல் வந்து சுற்றி வர போகும்போது இந்த ப்ளூ கலர் வந்து நம்ம ஃபேஸில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. தென் இதோட சார்ஜிங் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா டைப் C தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, அதை பாருங்கள். நீங்கள் சார்ஜ் பண்ண போகும்போது உள்ளே வந்து ரெட் கலர் LED எரியும். சார்ஜ் ஃபுல்லாகிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி ப்ளூ கலர் லைட் வந்து ஸ்டேபிளாக எரியும். அதை வச்சு சார்ஜ் ஏறிடுச்சா இல்லையாங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்வெர்டர் ஏசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெஸ்ட்டாக வேலை செய்யும். VRV, VRF, AC, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக கம்ப்ரஸருக்கு டேரெக்டாகவும் நீங்கள் கொடுத்துக்கலாம், வித்தவுட் கம்ப்ரஸராகவும் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து சிக்னல் பார்த்தீங்கன்னா சிங்கிள் அலைன், டுவல் அலைன், SFC, IPD, இந்த எல்லா சம்பந்தமான சிக்னல்ஸையுமே இதில் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், ஒரு மைனூட்டான சிக்னலை கூட ரிசீவ் பண்ணிக்கும். ஸோ அந்தளவுக்கு இருக்கும். வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 6 சிக்னல் வந்துருச்சு. ஸோ 6 சிக்னல் வந்துருச்சு அப்படின்னாலே இந்த PCP வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குன்னு தான் அர்த்தம். ஓகே, ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், எல்லா சிக்னலும் வந்துருச்சு. ஸோ எல்லா சிக்னலும் வந்துருச்சு அப்படின்னாலே பக்காவாக இருக்குன்னு நினைக்கிறேன். U ப்ளஸ், V ப்ளஸ், W ப்ளஸ், மைனஸ் 3 வந்துருச்சு. ஓகேவா?